வணக்கம் வணக்கம் வணக்கம். தமிழ் நோவா நேச்சர் வியூவர்ஸ் அனைவருக்கும் ஒரு பெரிய வணக்கமுங்க. எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த அருமையான பிறந்திருக்கிற 2024ஆம் ஆண்டு எல்லோருக்கும் மகிழ்ச்சியையும் நல்ல வளத்தையும் தர்ற ஆண்டாக இருக்க நான் இறைவன்கிட்ட வேண்டிக்கிறேன். 2023 இந்த 23 கடைசியில் டிசம்பர் மாதத்தில் எங்கள் ஏரியாக்களில், அதாவது தூத்துக்குடி திருநெல்வேலி பக்கம் கொஞ்சம் அதிகமான வெள்ளம் பாதிச்சிட்டுங்க. இருந்தாலும் ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. நிறைய வீடுகள் உடைமைகள் எல்லாத்தையுமே இழந்துட்டாங்க. அதுக்கப்புறம் அரசு நல்லா நிவாரணம் உதவிகளை பண்ணி ஓரளவுக்கு எல்லாருமே இப்போ கொஞ்சம் அதிலேருந்து மீண்டு வராங்க. எல்லா மக்களும் நல்லா இருக்கணும், எல்லோரும் மறுபடியும் பழைய நிலைமைக்கு வரணும். நிச்சயமாக இந்த 2024 அந்த கவலைகளெல்லாம் மறக்க வைக்கும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறேன். நிச்சயமாக எல்லோரும் நிவாரணம் உதவிகள் நிறைய செஞ்சாங்க. எங்கள் தூத்துக்குடி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டங்களுக்கு நிவாரண உதவி செய்த எல்லா மக்களுக்கும் நன்றிகள் நன்றிகள் நன்றிகள். இதயங்கணிந்த நன்றிகள். ஏன்னா இதயத்திலேருந்து நாங்கள் நன்றி சொல்கிறோம். ஏன்னா அப்படி பாதிக்கப்பட்டிருந்தாங்க. இப்போ ஓரளவுக்கு நிவாரண உதவிகள் நிறையா வர்றதுனால எல்லாம் ஓரளவுக்கு கொஞ்சம் மீண்டு வந்துட்டாங்க. இந்த 2024ஆம் ஆண்டு மக்கள் எல்லா கவலைகளையும் மறந்து எல்லோரும் சந்தோஷமாக வாழணும். நிச்சயமாக இந்த 2024ஆம் ஆண்டு எல்லா மக்களுக்கும் ஒரு மகிழ்ச்சியான வருஷமாக இருக்க போகுது. தமிழ் நோவா நேச்சர்ஸ் வியூவர்ஸ் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வணக்கம் நண்பர்களே.